Hi guys, welcome to LMT channel. ஸோ இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது ஒரு யூபிஎஸ் ரவுட்டர் வாங்கலான்னு இருந்தோம். இப்போ எக்ஸாம்லாம் நிறைய போயிட்டு இருக்கிறதுனால டப்புன்னு பவர் டேப் ஆகிடுது, எக்ஸப்ஷனாக ஆன்லைன் எக்ஸாம்ஸு. ஸோ அந்த ஆன்லைன் எக்ஸாமுக்கு ரவுட்டர் இருக்க இன்டர்நெட் வந்தால் தான் நமக்கு வந்து எக்ஸாம் எழுத முடியும். ஸோ இந்த யூபிஎஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இருக்கிற பவருக்கு மாதிரி ரவுட்டருக்கு ஸ்பெஷல் யூபிஎஸ். ஸோ நானும் இதை ஃபஸ்ட் டைம் இப்படி தான் பார்த்தேன். Oakter ஸ்மார்ட் அப்ளைன்சஸ் 4 hour வந்து பேட்டரி பேக்கப் நிற்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா, டிவைஸ் வந்து எலக்ட்ரிசிட்டி இல்லைனாலும் நம்ம ரவுட்டர் ஆனில் வச்சுருக்கோம். எல்லா மேஜர் ரவுட்டருக்குமே இது சப்போர்ட் ஆகும். ஸோ இதில் வந்து 12 வோல்ட் 9 வோல்ட்டுன்னு 2 டைப் இருக்குது. இப்போ நம்ம வச்சுருக்கிறது 12 வோல்ட்டு யூபிஎஸ் வச்சுருக்கோம். இது பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா 4 hours வரைக்கும் இருக்கும். இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்ப ஈஸின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2000 mAh. அவுட்புட் பவர் வந்து 24 wattage. பவர் ரெக்குயர்மெண்ட் வந்து 12 watts இருக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட பாக்ஸும் ரொம்ப காம்பேக்டாக சின்னதாக இருக்குது. ஸோ வாங்க நம்ம உள்ளே பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3490. பட் ஆனால் நம்ம ஆஃபரில் less than 1000க்கு தான் நம்ம வாங்கியிருந்தோம். நானுமே இதை ரொம்ப ஆர்வமாக ஓப்பன் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இது மாதிரி பார்க்குறது. ரொம்ப நாள் இந்த பவர் கட் ஆகி ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. எப்படா பவர் கட்டில் எப்படா டைம் பாஸ் ஆகுறதுன்னு இருக்காது, டிவியும் ஓடாது, ஃபோனும் நமக்கு நெட் இல்லாமல் ரொம்ப இதுவாக இருந்தது. ஆனால் இப்போ நமக்கு அது ஒரு விடிவு காலம் வந்துருச்சு. ஓ, இது பார்க்கறதுக்கே ரொம்ப காம்பேக்டாக சூப்பராக இருக்குது. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ ஒரு யூபிஎஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த யூபிஎஸோட அவுட்புட் இங்கே போட்டிருக்காங்க கிளியராக. ஸோ இதில் வந்து இன்புட் கொடுத்துருவோம். ஸோ இன்புட் கொடுக்கறதுக்கு நமக்கு ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த இன்புட் இதில் கனெக்ட் பண்ணிட்டு இதில் வந்து நம்ம இதோட இன்புட் வோல்டேஜ் அந்த ரவுட்டரோட இன்புட் இதில் கொடுப்போம். இது 12 வோல்ட் டிசி 2000 mAh அவுட்புட் வந்து இதை ரவுட்டருக்கு நம்ம அவுட் சைடில் கொடுத்துடலாம். பார்ப்போமா, இது ரெண்டும் கனெக்டர் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துருவோம். ஸோ இதில் 2 சைடு கனெக்டருக்குமே கொடுத்துருக்காங்க. 2 டைப் கனெக்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரவுட்டரில் எந்த கனெக்டர் வேணுமோ அந்த கனெக்டர் யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயாவது வாங்கிட்டு வேஸ்ட் ஆகிடுமோன்னு பார்த்தோம். ஸோ இதில் கஸ்டமர் கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நோட்ஸ் எடுத்துக்கங்க. சார்ஜ் ஃபார் 6 hours பிஃபோர் ஃபர்ஸ்ட் யூஸ். ஸோ கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி 6 hours கண்டினியூஸாக சார்ஜ் இருந்தால் தான் நீங்கள் அந்த 4 hours பேக்கப்பை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ. ஸோ இது வந்து ஒரு இன்டெலிஜென்ட் சார்ஜிங் சொல்லலாம். ஸோ ஓவர் சார்ஜ் ப்ரொடக்ஷனும் இதில் இருக்குது. 0 lag ஸ்விட்சிங்கும் இருக்குது. ஸோ இது D-Link, ஹவாய், ஜியோ, ஏர்டெல் எல்லா விதமான ரவுட்டருக்குமே இது செட் ஆகும். இது நிறைய யூசர்ஸ் வாங்கியிருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸு. இதோடைய யூசேஜ் ரிவ்யூஸை இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் நம்ம போடுறோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.